ஆர்ஜே ரோகிணி டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டி வி சாலையில வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருக்கு. சரியா 3 மணிக்கு ஆரம்பிச்ச இந்த மாநாடு 6:30 மணிக்கு முடிஞ்சது. விஜய் அவர்கள் பேசக்கூடிய ஏவி விளக்கம், அதாவது கொடிக்கான அர்த்தமும் எல்லாத்தையும் விளக்கம் பண்ணக்கூடிய ஒரு வீடியோவோட இந்த மாநாடு நிறைவு பெற்றது. சோ மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளவு ப்ரிப்பரேஷன், இப்படி ஒரு ஏற்பாட்டை யாருமே பண்ணிருக்க மாட்டாங்க. இவங்களை பார்த்து எல்லாருமே கத்துக்கணும், இதுதான் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. நானும் சொன்னேன். ஆனா ஆஃப்டர் எஃபெக்ட்ல என்னென்ன குளறுபடிகள்லாம் நடந்திருக்கு, எங்கெங்கெல்லாம் சொதப்பல்கள் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பேச வேண்டிய நேரம் இது. ஏன் அப்படின்னா, நிறைய மட்டுமே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, குறையை பார்க்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அதை அடுத்த தடவை சரி பண்ணிட முடியாது இல்லையா? அதனாலதான் இந்த முதல் மாநில மாநாட்டுல ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்திருக்கு. அது பொதுமக்களுக்கு நிறைய இடையூறையும் கொடுத்திருக்கு. என்ன என்ன அப்படிங்கறதா இந்த வீடியோல ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். முதல்ல இந்த மாநாட்டிற்கு வந்த பொதுமக்களுடைய எண்ணிக்கை தோராயமாக 8 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வரைக்கும் இந்த மாநாட்டுக்கு வருகை தந்திருக்காங்க அப்படின்னு தகவல்கள் சொல்றாங்க. 70,000 இருக்கைகள் மட்டும்தான் போட்டாங்க. மிச்சம் இருக்கிறவங்க எல்லாம் எங்க உட்கார்ந்துருப்பாங்க, எங்க நின்னுகிட்டு இருந்திருப்பாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கத்தான் செய்யுது. அந்த 70,000 இருக்கைகள்லயும் ஒரு சின்ன சிக்கல் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, மாநாட்டிற்கு 4 மணிக்கு வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு பெரும்பாலான மக்கள், அதாவது 90% மக்கள் காலை 8 மணிக்கே வந்துட்டாங்க. 8 மணிக்கு வந்ததுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இருக்கைகளை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சீட்ஸை போட்டு உட்காந்துட்டாங்க. நேரம் ஆக ஆக 11 மணி 12 மணி ஆனதுக்கு அப்புறம் உச்சி வெயில் மண்டைய பொழந்திருக்கு. யாராலையுமே எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா இந்த இடத்த விட்டுட்டு வெளியில போனோம் அப்படின்னா சீட்டு கிடைக்காது. அப்புறம் நமக்கு உட்கார்றதுக்கு வசதியான இடம் கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக வெளியில போகிறதுக்கு பல பேர் தயாரா இல்ல. என்ன பண்ணிருக்காங்கன்னா, உள்ள நுழைஞ்ச பல பேரு ஒரு சீட்டுல உட்காந்துட்டு இன்னொரு சீட்டை உட்காந்து தலைமையில பிடிச்சுக்கிட்டு நிழலுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. சோ கிட்டத்தட்ட 70,000 இருக்கைகள்ல 30,000 பேர் தான் உட்கார்ந்துருக்காங்க. 30,000 சீட்டை தலை மேல தூக்கி வச்சு வெயிலுக்காக பாதுகாத்துட்டு இருந்திருக்காங்க. சோ இந்த ஒரு சூழலும் நேற்றைய மாநாட்டுல நடந்திருக்கு. மதியம் 2 மணிக்கு மேல வந்த லட்சோப லட்சம் மக்களுக்கு மாநாட்டை அமர்ந்து பார்க்கக்கூடிய சூழல் கிடைக்கல. அதனால அவங்க கிடைச்ச இடத்துல எல்லாமே நின்னுகிட்டு பார்த்தாங்க. ஒரு கட்டத்திற்கு மேல அந்த முகப்பு வச்சிருந்தாங்கல்ல, அதற்குள்ள கூட்டம் நிரம்பி வழிந்ததும் அத உள்ள என்ட்ரிய காவலர்கள் தடுத்துட்டாங்க. ஏன்னா இதுக்கு மேல உள்ள போய் நிக்கிறதுக்கு கூட இடம் கிடையாது. சோ மூச்சு திணறல் தான் ஏற்படும். அதனால வெளியில இருக்கக்கூடிய எல்இடி திரை முன்பு நீங்க நின்று பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட மாநாட்டுடைய முகப்புக்கு வெளியில மட்டும் 3 லட்சம் பேரு எல்இடி திரையில விஜய் அவர்கள் ஸ்பீச்சையும் ஃபுல் மாநாட்டையும் நின்ற நிலையில கவனிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயமும் நேற்றைய மாநாட்டுல நடந்திருக்கு. மாநாட்டை பொறுத்த வரைக்கும் விஜய் தரப்புல ரொம்ப ரொம்ப தெளிவா சொன்னது என்ன அப்படின்னா, 4 மணிக்கு மாநாடு தொடங்கும், 1 மணி நேரத்துக்கு முன்பாக வந்தா போதும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் தண்ணிக்கு ஏற்பாடு பண்ணிருக்கோம்னு சொன்னாங்க. இரவு உணவு கிளம்புறப்ப பாத்தீங்கன்னா உணவு பொட்டலமா விநியோகம் செய்யப்படும் அப்படிங்கறத சொல்லியிருந்தாங்க. காலையில 8 மணிக்கே பல பேர் வந்ததுனால ஒதுக்கப்பட்ட குடிநீர் எல்லாமே கிட்டத்தட்ட மதியான வேலையிலே காலி ஆயிடுச்சா. ஈவினிங் டைம்ல குடுக்கறதுக்கு தண்ணி பாட்டில்களுக்கே பஞ்சமாயிருது அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்கங்க பெரிய குழாய் தொட்டிகள் இருக்குல்ல, தண்ணீர் தொட்டிகளை அமைச்சிருக்காங்க. அதுல இருந்து தண்ணீர் பிடித்து குடிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இப்ப வரவேண்டிய டைம்ல வர சொல்லி 8 மணி நேரம் முன்னாடியே வந்ததுக்கு பொதுமக்களை குற்றம் சொல்லலாமா, இல்ல அந்த 8 மணி நேரம் முன்பாகவே அமர்ந்திருந்தவர்களுக்கு தண்ணியும் கொடுக்கல சாப்பாடும் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக தமிழக வெற்றி கழகத்தை குறை சொல்லலாமா அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. இதுக்கு நீங்களே ஒரு நல்ல பதில சொல்லிடுங்க. காலையில 8 மணிக்கெல்லாம் மாநாடு நடக்கக்கூடிய இடத்திற்கு வந்தவர்கள்ல பெரும்பாலானோருக்கு தண்ணீரும் கிடைக்கவில்லை. அதே மாதிரி மதிய உணவுக்கான ஏற்பாடும் செய்யல. ஏன்னா அவங்க எதிர்பார்க்கல இத்தனை பேர் காலையிலே உட்கார்ந்துருப்பாங்க. லட்சோப லட்சம் பேருக்கு லஞ்ச் அரேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தாவேக்கா இல்ல. 3 மணி போல அசம்பிள் ஆவாங்க, பாத்துக்கலாம்னு நினைச்சிருந்தாங்க. சோ இந்த ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு இவங்க ஒண்ணு நினைக்க நடந்தது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட் வந்துடுச்சு. அதன் பிறகு மாநாடு நடக்கக்கூடிய இடத்திலிருந்து வெளியில பல கிலோமீட்டர் நடந்து போனாதான் ஏதோ ஒரு நல்ல ஹோட்டல் அப்படி இருக்கிறதா சொல்றாங்க. அதனால இங்க இருந்து நடந்து போய் சாப்பிட்டுட்டு திரும்பி வர்றதுக்குள்ள நமக்கு கிடைச்சிருக்கிற இடம் போயிடும் அப்படிங்கிறதுக்காக பசியோடையும் பட்டினியோடையும் பல தொண்டர்கள் இருந்த இடத்திலேயே இருந்துட்டாங்க, இடத்த மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு. சோ இந்த சூழலும் நேற்றைய நாள்ல அரங்கேறி இருக்கு. மாநாட்டிற்காக மொபைல் டாய்லெட் வசதிகள் ஏற்பாடு செஞ்சிருக்கணும் அப்படின்னு தாவேகா தரப்புல சொன்னாங்க. 70,000 இருக்கைகள், அது இல்லாம லட்சோப லட்சம் பேர் வருவாங்க அப்படிங்கறத கெஸ் பண்ணதுக்கு பிறகும்
300 மொபைல் டாய்லெட்டுகள் எந்த வகையில் பத்தும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஆரம்பத்திலே வந்து நிறைய பேர் இது குறித்து சேனல்கள்ல எல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த இது வசதி குறைவாக இருக்குது, இதற்கு மாற்று ஏற்பாடு செய்வாங்களா தாவேகா அப்படிங்கிற கேள்வியை வந்து முன் வச்சிருந்தாங்க. 8ல இருந்து 10 லட்சம் பேருக்கு 300 டாய்லெட் அப்படிங்கிறது ரொம்ப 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 வசதி குறைவா இருந்திருக்கு. குறிப்பா பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய சிக்கல் வந்திருக்கு. அந்த டாய்லெட்டுக்கு போய் ரொம்ப அன்கிளீன்டா, ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அங்க வந்து கிளீன் பண்ணி குடுக்கறதுக்கோ, இல்ல தண்ணி போறதுக்கோ வந்து எந்த விதமான வசதியும் இல்ல. ரொம்ப ரொம்ப சிக்கலாயிருக்கு. போன நெறைய பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா, பாத்ரூம் போக முடியாம தவிச்சு போன ஒரு சூழலை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியிருந்தாங்க. சோ, மொபைல் டாய்லெட்டுகளை வந்து அதிகப்படியா அமைப்பதில் கவனம் செலுத்தியிருக்க வேண்டிய தாவேகா அங்க ஒரு மிகப்பெரிய கோட்டைய விட்டிருக்காங்க. அடுத்ததா மிகப்பெரிய சொதப்பல் எங்க ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பார்க்கிங். 185 ஏக்கர்ல பார்க்கிங்காக நாங்க அரேஞ்ச் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பார்க்கிங்கான ஸ்பேஸ் எல்லாமே மதியம் 12 மணிக்கே முடிஞ்சு போச்சு. ஃபுல்லு. அதுக்கப்புறம் வரக்கூடிய வாகனங்கள் எதுவுமே உள்ள வந்து பார்க் பண்ணக்கூடிய அளவுக்கு இடம் வந்து இல்லாம போயிடுச்சு. அதனால என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, விக்கிரவாண்டி அந்த மெயின் ரோடு இருக்கு பாத்தீங்களா, நெடுஞ்சாலை, அதில் வந்து ஓரமா வண்டியை நிப்பாட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அந்த இடமும் ஒரு 3 கிலோமீட்டர் கிட்ட வந்து வண்டி வந்து லெப்ட்ல ஓரமா நிப்பாட்டுறது போக, ஒரு கட்டத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த 4 மணி 5 மணி டைம்ல லெப்ட்ல நிப்பாட்டின வண்டி இல்லாம ரைட் சைட்லயே வந்து டிராவல்ஸ் வண்டிகள் எல்லாமே வந்து நிப்பாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ உங்களுக்கு குட்டியூண்டா ஒரே ஒரு ஒரு பஸ்ஸோ இல்ல ஒரே ஒரு கார் மட்டுமே போறதுக்கான ஸ்பேஸ் மட்டும்தான் அந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. இது என்ன ஆயிருக்குன்னா, கடும் போக்குவரத்து நெரிசலை வந்து ஏற்படுத்தி இருக்கு. 27ஆம் தேதி அன்னைக்கு மதியம் 12 மணியிலிருந்து இரவு 12 வரை அந்த இடத்த வந்து டிராபிக் போலீஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. வாகனங்கள், வெளி வாகனங்களுக்கு அனுமதி கொடுக்காம இருந்தாங்க. மாநாட்டிற்கு வரக்கூடிய வாகனங்கள் மட்டும்தான் அந்த வழியில வரணும் அப்படிங்கிற அனுமதியை கொடுத்திருந்தாங்க. இது இல்லாம மற்ற வாகனங்கள் எல்லாத்துக்குமே வந்து ரூட்டை வந்து ஆல்டர் பண்ணியிருந்தாங்க. ஆனா இங்க சூழல் வந்து அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. 6 மணி மாநாடு முடிந்ததுக்கு பிறகு எல்லாரும் ஒரே நேரத்தில் கிளம்புறப்ப கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு அந்த டிராபிக் சரியாக எப்ப ஈவினிங் 6:30 மணிக்கு ஏற்பட்ட அந்த டிராபிக் சரியாகிறதுக்கு விடியற் காலை 4:30 மணி ஆகியிருக்கு அப்படிங்கறதா ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனையா இருந்திருக்கு. இந்த போக்குவரத்து நெரிசலுக்கு காரணம் யார் அப்படிங்கறதுல ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இருக்கு. தாவேகா தரப்புல வந்து டிராபிக்க சரி செய்யணுமா, இல்ல நம்ம டிராபிக் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து போக்குவரத்தை சரி செய்யணுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. இந்த கடும் போக்குவரத்து நெரிசலுக்கு மத்தியில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் வந்து சிக்கிருக்குதுங்க. ஹார்ட் பேஷண்ட் உள்ள வந்திருக்கிறாரு. அவருக்கு வந்து கடுமையான நெஞ்சுவலி ஏற்பட்டு அவரை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தாமதப்பட்டு அந்த ஆம்புலன்ஸ் 4 மணி நேரத்துக்கு பிறகுதான் வந்து போய் சேர வேண்டிய இடத்துல ரீச் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஆம்புலன்ஸ்ல இருந்த டிரைவர் வந்து ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, ஆல்ரெடி ஒருத்தர் வந்து ஹார்ட் அட்டாக் கொஞ்சம் ரொம்ப சீரியஸா இருந்தாருன்னு சொல்லி கொண்டு போறதுக்குள்ள அவர் வழியிலே இறந்துட்டாரு, இதுவும் நடந்தது அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அவருடைய உயிர் பறிபோனதற்கும் வந்து தாவேகா வந்து இந்த மாநாடு மிகப்பெரிய காரணமா அமைஞ்சிடுச்சு அப்படிங்கிற ஒரு குற்றமும் வந்து இவர்கள் தரப்புல வந்து ஏற்பட்டு இருக்கு. இத்தனை வாகனங்கள் வரும் அப்படிங்கிறத முன்கூட்டியே கணிச்சிருக்கணும். 185 ஏக்கர் போதுமானதா இருந்திருக்குமா அப்படிங்கறதுல ஒரு கேள்வியை வந்து முன் வச்சிருக்கணும். 185க்கு பதிலாக இன்னும் 200 ஏக்கர் நிலத்தை வந்து எப்படியாவது பார்க்கிங்காக வந்து ஏற்பாடு செஞ்சிருந்தாங்கன்னா நேற்று ஏற்பட்ட கடும் போக்குவரத்து நெரிசலை தவிர்த்திருக்கலாம். இதுல பெருசா பாதிக்கப்பட்டவங்க என்னன்னா, மாநாட்டுக்கு வந்த எல்லாருமே ஓரளவுக்கு தயாராயிட்டாங்க. ஏன்னா போற வழியில டிராபிக் இருக்கும், நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு. ஆனா 12 மணிக்கு மேல ரூட் கிளியர் ஆயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, நிறைய பேர் வந்து அந்த ஆல்டர் பண்ண ரூட்ல எடுக்காம டைரக்டா அந்த விக்கிரவாண்டி ரூட்லயே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல கடுமையா ஜெனரல் பப்ளிக் வந்து நிறைய பேர் மாட்டிக்கிட்டாங்க. அவங்க எல்லாருமே வந்து ரீச் ஆகுறதுக்கு குறிப்பிட்ட அவங்களுடைய நேரத்தை விட 5 மணில இருந்து 6 மணி நேரம் நடு ரோட்ல வந்து காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. இதுல உச்சகட்ட கொடுமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நெடுஞ்சாலையில் நைட்டு இரவு 12 மணிக்கு மேல ஆக்சஸ் பண்றதுக்கு ஒரு சின்ன டீ கடையோ இல்ல ஒரு உணவகங்களோ எதுவுமே இல்லை. அதனால குடி தண்ணீருக்கோ நைட் டைம்ல ஏற்படக்கூடிய பசிக்கோ குழந்தைகளுக்கு பால் வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நிறைய பேர் கடும் சிரமத்துக்கு ஆளாகி இருக்காங்க. இந்த ஒரு அவப்பெயரும் வந்து பாத்தீங்கன்னா நேற்றைய மாநாட்டை பொறுத்த வரைக்கும் தாவேகாவிற்கு கிடைச்சிருக்கு.
நேற்றைய மாநாட்டை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் முன்வைத்த மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டுதான். ஆனா அதையும் மீறி நேற்றைய மாநாடு மட்டும் 4 உயிர்களை வந்து பலியாக்கி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிதான் ஆகணும். சென்னையில இருந்து தேனாம்பேட்டை வழியாக மாநாட்டிற்கு சென்ற ஒரு பையன் வந்து விபத்துல சிக்கி ஸ்பாட்ல இறந்துட்டாரு. அதே மாதிரி திருச்சியிலிருந்து மாநாட்டிற்கு வந்த ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகி சம்பவ இடத்திலேயே 2 பேர் உயிரிழந்திருக்காங்க. மாநாட்டை பார்த்து கொண்டிருந்த நபருக்கு திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு மாநாட்டிலேயே ஒருத்தர் இறந்திருக்கிறாரு. ஆக மொத்தம் தாவேகாவுடைய மாநாட்டில் பலியான உயிர்களின் எண்ணிக்கை 4ஆக உயர்ந்திருக்குது. இது இல்லாம அந்த நான் சொன்னேன் பாத்தீங்களா, கடும் வெயில சமாளிக்க முடியாம என்ன பண்றதுன்னு தெரியாம டீஹைட்ரேஷன் ஆகி கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல மயக்கம் போட்டிருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து மருத்துவ குழு அருகில் இருந்ததுனால உடனடியா அவங்கள அழைச்சிட்டு போய் டீஹைட்ரேட் ஆன பாடிக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஃபர்ஸ்ட் எய்ட பண்ணிருக்கிறாங்க. சோ மருத்துவ குழு மட்டும் தயார் நிலையில வந்து சரியா அமைச்சிருந்தது. இந்த டீஹைட்ரேஷனால ஏற்பட்ட மயக்கம் அடைந்தவர்களுக்கு பெரும் அளவில் ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது அப்படிங்கிறத சொல்லலாம். சரி, மாநாடு இந்த குளறுபடிகள்லாம் நடந்திருக்கு. இதையெல்லாம் தாண்டி மாநாடு முடிச்சுட்டாங்க. அடுத்த நாள் எல்லாம் இயல்புக்கு வந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த நாள் தான் மிகப்பெரிய ட்விஸ்டெல்லாம் நடந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, மாநாட்டிற்காக போடப்பட்ட இருக்கைகள் வந்து பெருமளவில் அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான சேர் வந்து அடிச்சு நொறுக்கி நாசம் பண்ணிருக்கிறாங்க. இதற்கு காரணமா யார் இருக்காங்க அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. முக்கியமான ஒரு விஷயம் தாங்க. என்னன்னா, எந்த இடத்துலயுமே இந்த டிசிப்ளின் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கட்டி காக்குறது அப்படிங்கிறது தலைமை இடத்துல வந்து எத்தனையோ முறை வந்து மீண்டும் மீண்டும் சொன்னாலுமே அதை வந்து யார் வந்து காதுல வாங்கி கவனத்துல எடுத்துக்கிறாங்களோ அவங்க பண்ணா மட்டும்தான் முடியும். நேற்றைய மாநாடு முழுக்க புசி ஆனந்த் வந்து ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தாரு. இந்த எல்இடி டிவி மேல நிக்கிறவங்க ஏறுறவங்க இறங்குங்க இறங்குங்க இறங்குங்கன்னு எத்தனை முறை அதை ரிப்பீட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வந்து வந்துடுச்சு. ஆனா அதை எல்லாம் யாருமே பொருட்படுத்தாம மீண்டும் மீண்டும் வந்தாங்க. ஒரு கட்டத்துல மாநாடு முடியக்கூடிய சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ரேம்ப் வாக் முழுக்க ஆயிரக்கணக்கான மக்கள் ஏறி நின்னுட்டாங்க. அதுவும் வந்து ஒரு பெரிய சிரமத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இதே மாதிரிதான் நிறைய விஷுவல்ஸ் வந்து பார்க்க முடிந்தது. மாநாடு நடக்கக்கூடிய இடத்திலேயே மதியானத்துல வந்து நிறைய இளைஞர்கள் மதுபானங்கள் அருந்தக்கூடிய காட்சிகள் வந்து இருந்தது. புகைப்பிடிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிந்தது. தாவேகா தரப்பிலிருந்து நில உரிமையாளர்கள் கிட்ட ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தாங்க. நிலத்தை நாங்க எப்படி வாங்கினோமோ மாநாட்டுக்கு அதே மாதிரியே முடிஞ்சதுக்கு பிறகு ரிட்டர்ன் கொடுத்துருவோம் அப்படின்னு. மாநாடு முடிந்த அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதியே குப்பையும் கோலமுமா வந்து காட்சியளிச்சிருக்கிற ஏகப்பட்ட வாட்டர் பாட்டில் குப்பைகள், அதுக்கு பிறகு அந்த கொடி துண்டுகள் எல்லாமே வந்து அங்கங்க பார்க்க முடிச்சது. மலமளவல சேர்ந்த அந்த குப்பைகளை வந்து அப்புறப்படுத்தும் பணியில வந்து தாவேகா தரப்புல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. சோ கண்டிப்பா பேசினபடியே சொன்னபடியே நிலத்தை நிச்சயமாக நில உரிமையாளர்களுக்கு எப்படி சொன்னோமோ அப்படியே கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு உத்தரவை காப்பாற்றும் வகையில் அவங்க அடுத்த கட்ட வேலைகள்ல வந்து ஈடுபட்டு இருக்காங்க. உற்சாக மிகுதியில சில தொண்டர்கள் ரிட்டன் போறப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய உரண்டையை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷுவல்ஸையும் வந்து பார்க்க முடிந்தது. குறிப்பா பாண்டிச்சேரிக்கு போற வழியில வந்து மீனவர்களை வந்து கார் மூலமா வந்து ஏத்தி இருப்பாங்க. அதை தட்டி கேட்டவர்களுக்கு வந்து வாக்குவாதம் ஏற்பட்டு பல சண்டை காட்சிகளும் வந்து நிறைய இடங்கள்ல பார்க்க முடிஞ்சது. ஒரு விஷயம் ரொம்ப கிளியரா தெரிஞ்சுதுங்க. நேற்றைய மாநாட்டை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் வந்து ரொம்ப உற்சாகமா இருந்தாங்க. விஜய் அவர்களுடைய ஸ்பீச் ஏற்பாடு எல்லாத்திலுமே அவங்களுக்கு மகிழ்ச்சி தான். ஆனாலும் அந்த மகிழ்ச்சியுடைய எல்லை மீறலை வந்து நிறைய இடங்கள்ல பார்க்க முடிஞ்சது. அது வந்து எந்த வகையிலையும் கண்ட்ரோல்ல இருக்கணும், சொன்னபடி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துல வந்து அவங்க இல்லையோ அப்படிங்கறதா வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு குளறுபடிகளுக்கு மிகப்பெரிய காரணமா இருக்கு. தாவேகா தரப்புலையும் வந்து இவ்வளவு பிளானிங்கை வந்து பெர்ஃபெக்டா போட்டவங்க இன்னும் கொஞ்சம் யோசிச்சு நிறைய பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிருக்கலாமோ. குறிப்பா வந்து பார்க்கிங்கான வசதி, அதுக்கு பிறகு மெயின் ரோட்ல வந்து பார்க் பண்ணதுக்கு அப்புறமா ரோட்டோட ஒரு பக்கத்தை மட்டும் பார்க்கிங்காக எடுத்திருக்கலாம். அட் டைம்ல 2 சைடும் பார்க் பண்ணி 8 மணி நேரம் போக்குவரத்துக்கு இடையூறு அமைஞ்சதையும் வந்து கவனிச்சிருக்கலாம். ஏன்னா கிரவுண்ட் ஒர்க்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நேரடியா கண்காணிப்பதற்காக சில நபர்களை நியமிச்சிருக்கணும். எல்லாருமே மாநாடு மேடையில வந்து ரொம்ப பிஸியா இருந்துட்டதுனால இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படிங்கறத களத்தில் இருந்து ஆய்வு செய்வதற்கு ஆட்கள் ரொம்ப குறைவா இருந்தாங்களோ அப்படிங்கறதா தெரியுது. அப்படி யாராவது நேர்ல இந்த இடத்துல இருந்திருந்தாங்க அப்படின்னா இவ்வளவு பெரிய போக்குவரத்து நெரிசல் வந்து ஏற்பட்டிருக்காது அப்படிங்கறதையும் சொல்லலாம். சோ இன்னும் கொஞ்சம் உணவு விஷயத்துல வந்து அக்கறை காமிச்சிருக்கலாம். குடிநீர் விஷயத்துல இன்னும் தாராளமாக வந்து வாட்டர் பாட்டில்களை வந்து இறக்கி இருக்கலாம். இந்த மாதிரியான பல
பல விஷயங்களை வந்து கவனத்தில் கொண்டு வந்திருக்கலாம். குறிப்பாக வந்து மொபைல் டாய்லெட் 1,00,000 பேர் வருவாங்க அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு 300 அப்படிங்கிறது எந்த வகையிலும் பத்திருக்காது. குறைந்தது ஒரு 2000 3000 மொபைல் டாய்லெட் வசதிகளை வந்து ஏற்பாடு செய்திருக்கலாம். இது எல்லாமே அவங்க வந்து இன்னொரு சைடு யோசிச்சு பண்ணி இருந்தா மாநாட்டில் நடந்த இது போன்ற குளறுபடிகளை தவிர்த்திருக்கலாம். நிச்சயமாக அடுத்த மாநாட்டில் வந்து இந்த குளறுபடிகளை சரி செய்து விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நிறைய பேர் இருக்கிறாங்க. நாமும் அதை வெயிட் பண்ணி பார்த்தலாம். மீண்டும் ஒரு சூப்பரான எபிசோட்ல நான் உங்களை மீட் பண்றேன். மறக்காம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.